வெல்கம் டு குளஞ்சியப்பா ஐஏஎஸ் அகாடமி. நாம் இன்னைக்குள்ள கரண்ட் அஃபேர்ஸை இன்னைக்குள்ள நியூஸ் பேப்பர்லேருந்து எடுத்து இன்றைக்கே பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, பாகிஸ்தான் வரலாற்றிலேயே சுப்ரீம் கோர்ட்டுடைய முதல் பெண் நீதிபதியாக ஒருத்தங்களை சூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க நேம் தான் ஆயிஷா மாலிக். இவங்க தான் அவங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோலேருந்து நம்ம கமெண்ட்ஸில் 5 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கோம். நீங்கள் இந்த வீடியோவை நல்லா கவனிங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, அப்புறம் இந்த நோட்ஸ் எல்லாமே நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம டெலகிராம் குரூப்போடைய லிங்க் நம்ம கீழே கமெண்ட்ஸ் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா நம்ம இந்த கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தமான டவுட்ஸ் எல்லாமே நம்ம அதில் கிளாரிஃபை பண்ணலாம். ஓகே சரி. அப்புறம் இப்போ நம்ம பாகிஸ்தானுடைய முதல் பெண் உச்சநீதிமன்ற நீதிபதி யாருன்னு பார்த்தோம். அப்படின்னா இந்தியாவுக்கு யார் இருந்தாங்க அப்படின்னு பார்க்கலாம்ல. இந்தியாவுடைய முதல் பெண் உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி யாருன்னா ஃபாத்திமா பீவி அப்படின்னு ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க 1989 இருந்தாங்க. ஓகேவா. இப்போது ஆனால் பாகிஸ்தான் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஒருத்தங்களை உருவாக்குறாங்க. நம்ம அப்போவே உருவாக்கிட்டோம். ஓகேவா. அப்புறம் நம்ம சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜஸையும் சீஃப் ஜஸ்டிஸையுமே அப்பாயின்ட் பண்ணுறது யார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது ஃப்ரெண்ட்ஸ். அது நம்ம பிரசிடென்ட் தான் அவங்கள அப்பாயின்ட் பண்ணுவாங்க. அப்புறம் இது எந்த ஆர்டிக்கிள் படி அப்படின்னா ஆர்டிக்கிள் 124 கிளாஸ் 2. இதில் ஆர்டிக்கிள் 124ங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. கிளாஸ் 2ங்கிறது கூட அவ்வளோ முக்கியம் இல்லை, ஆனாலுமே நீங்கள் பார்த்து படித்து வச்சுக்கோங்க. அப்புறம் அடுத்தது என்னென்னா சுப்ரீம் கோர்ட்டில் 34 ஜட்ஜஸ் மேக்ஸிமம் இருக்கலாம். அதான் சுப்ரீம் கோர்ட்டுடைய மேக்ஸிமம் ஸ்ட்ரென்த்து. ஆனால் இப்போதைக்கு 32 பேர் இருக்காங்க. ஓகே, இப்போ 2 நாளுக்கு முன்னாடி கூட ஒருத்தங்க ரிட்டையர் ஆகிட்டாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் தானே, நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்தோம். சரி, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜோடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜ் என்ன அப்படின்னா 65. இதுவும் ரொம்ப முக்கியமானது. இது இந்த பேஜில் இருக்கிறது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா. அடுத்தது வாட்டர் கன்சர்வேஷன் எஃபோர்ட் அவார்டு, அதாவது தண்ணியை நல்லா சேகரித்து பாதுகாப்பாக வைக்கிறதுல 2020க்கான அவார்டு வந்து ஜல் சக்தி மினிஸ்டர் கொடுத்துருக்காரு. ஓகே, அதில் உத்தரப்பிரதேஷ் வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கு. ஓகே, அப்புறம் ராஜஸ்தான் செகண்ட் ரேங்க், தமிழ்நாடு தேர்ட் ரேங்க். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் அண்ட் தமிழ்நாடு செகண்ட் அண்ட் தேர்ட் ரேங்க் ரெஸ்பெக்டிவ்லி அப்படி இருக்குல்ல. அப்படின்னா ராஜஸ்தானுக்கு இங்கே முதல்ல இருக்க செகண்ட் ரேங்கு, தமிழ்நாடுக்கு 2வது இருக்க தேர்ட் ரேங்க், அந்த மாதிரி. ஓகே, இதில் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஃபஸ்ட்டு உத்தரப்பிரதேசுக்கு, செகண்டு ராஜஸ்தானுக்கு, 3வது தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு. ஓகே, இப்போது இந்த ரிப்போர்ட்டை யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம ஜல் சக்தி மினிஸ்டர் கஜேந்திர சிங் ஷேக்வாட் அவர் தான் அனௌன்ஸ் பண்ணிக்கிறாரு. இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஜல் சக்தி மினிஸ்டர் யார் அப்படின்னு கேட்பாங்க. அவர் கஜேந்திர சிங் ஷேக்வாட். இதே தமிழில் இங்கே கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். தேசிய நீர் மேலாண்மை விருது பட்டியலில் தமிழகத்திற்கு 3வது இடம் கிடைத்துள்ளது. இதை ஜல் சக்தி துறை அமைச்சகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்புறம் இதில் முதல் இடத்துல உத்தரப்பிரதேசம் இருக்காங்க, 2வது இடத்துல ராஜஸ்தான் இருக்காங்க, 3வது இடத்துல நம்ம தமிழ்நாடு இருக்காங்க. ஓகே சரி. இனி நம்ம ஜல் சக்தி மினிஸ்ட்ரி பற்றி பார்த்தோம்ல, அவங்க தானே இதெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம். அந்த ஜல் சக்தி மினிஸ்ட்ரி வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு கீழே எப்போ உருவாச்சுதுன்னா 2019 தான் ஃப்ரெண்ட்ஸ் அது உருவாச்சு. ஓகேவா. இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே உள்ளதில்லை, இப்போ தான் 2019 தான் இதை உருவாக்குனாங்க. இதுக்கு மினிஸ்டர் யாருங்கிறது ரொம்ப முக்கியமானது, கஜேந்திர சிங் ஷேக்வாட். அப்புறம் இப்போ தண்ணியை பாதுகாக்கிறது சம்மந்தமாக நம்ம பார்த்தோம்ல, தமிழ்நாடு வந்து 3வது இடத்துல இருக்குது அப்படின்னு. தமிழ்நாட்டில் தான் நம்ம இந்தியாவிலேயே முதல் ஸ்டேட்டாக ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங், அதாவது மழை நீர் சேகரிப்புலாம் இருக்குல்ல, அது முதலாக கம்பல்சரியாக எல்லா வீட்டுக்கும் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. அது 2001லேயே கொண்டு வந்துட்டாங்க. ஓகே, ரொம்ப முக்கியமானது. எந்த ஸ்டேட் முதலாக ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் வந்து கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாடு தான். இது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லலாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கேட்பாங்க. இப்போ எல்லா வீட்லேயுமே எல்லா பில்டிங்லேயுமே கிரவுண்ட் வாட்டர் சேகரிக்கிற இது வந்து கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே சரி. அப்புறம் இந்த நியூஸ் நம்ம தெரியறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னா ஓபிசிக்கு 27% ரிசர்வேஷன், அப்புறம் இடபிள்யூஎஸ் அதாவது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு 10% ரிசர்வேஷன் கவர்மெண்ட் வந்து நீட்டில் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஓகேவா. நீட் எக்ஸாம் எழுதி யூஜியாக இருக்கட்டும் பிஜியாக இருக்கட்டும் அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கும்போது நிறைய பேர் அதை எதிர்த்தாங்க. இல்லை நீங்கள் அந்த மாதிரியெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போது இது கேஸ்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் போட்டிருந்தாங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா கவர்மெண்ட் கொடுத்தாங்கல்ல 27% ஓபிசிக்கு, அதாவது இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்களுக்கு 27% கொடுத்தாங்க. அப்புறம் பொருளாதாரத்தில் பின்தங்கிய முன்னேறிய வகுப்பினருக்கு, அதாவது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு 10% ரிசர்வேஷன் கொடுத்தாங்க இல்லை கவர்மெண்ட், அது செல்லுபடி ஆகும். நீங்கள் வந்து இந்த வருஷத்துலேருந்து அதையே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, இதான் நியூஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போது எக்ஸாமில் எந்த மாதிரி கேட்கலாம் அப்படின்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு நீட் எக்ஸாமில் எவ்வளவு
ரிசர்வேஷன் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. 10% ரிசர்வேஷன் இருக்குது. அது மாதிரி ஓபிசிக்கு 27% ரிசர்வேஷன் இருக்குது. ஓகேவா? சரி, இனி ரிசர்வேஷன் பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் எதுன்னு பார்க்கணும் தானே. அது ஆர்டிக்கல் 46 தான். இப்போது இதில் என்ன சொல்கிறாங்க ஆர்டிக்கல் 46 அப்படிங்கிறத கொஞ்சம் கூட டீப்பாக பார்ப்போம். எஜுகேஷ்னலாகவும் எக்கனாமிக்கலாகவும் வீக்கர் செஷனுக்கு நம்ம ஸ்பெஷல் கேர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பர்டிகுலராக ஷெட்யூல்டு கேஸ்ட், ஷெட்யூல்டு ட்ரைப் இவங்களுக்கு எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் கேர் கொடுக்கணும், சிறப்பு கவனம் கொடுத்து அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு நம்ம உதவி பண்ணோம் அப்படின்னா ஆர்டிக்கிள் 46 இருக்குது. ஓகே, சரி. இனி அடுத்தது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா, இப்போது நீங்கள் வந்து நிறைய பேர் பாஸ்போர்ட் வச்சுருப்பீங்க. அதில் இனி சிப்பு பொருத்த போகிறாங்க, அதான் விஷயம். அதே மாதிரி ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் செட் பண்ண போகிறாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த திட்டத்துக்கு பேர் என்ன அப்படின்னா செகண்ட் ஃபேஸ் ஆஃப் பாஸ்போர்ட் சேவா ப்ரோக்ராம், அதாவது கடவுச்சீட்டு சேவை திட்டத்தின் 2வது கட்ட பணி. இதை நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சகம், ரொம்ப முக்கியமானது, எந்த அமைச்சகம்? வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து டிசிஎஸ் கம்பெனி இருக்குல்ல, அவங்க கூட இணைஞ்சு இதை பண்ணுறாங்க. டிசிஎஸ் உடைய ஃபுல் ஃபார்ம் டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ். ஓகே, சரி. அடுத்தது இந்த இ பாஸ்போர்ட்டை வந்து இவங்க பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல. அந்த இ பாஸ்போர்ட்டில் ஒரு சிப் இருக்கும் அப்படின்னு டிசிஎஸ் அதிகாரி சொல்லியிருக்காரு. ஓகே, ரொம்ப முக்கியமானது. இதில் ஒரு சிப்பு, இப்போ நம்ம சிம்மில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதே சிம்மே வந்து ஒரு சிப் தானே, அந்த மாதிரி சிப் இதில் இருக்கும், அந்த மாதிரி. ஓகேவா? அவ்வளோதான். அடுத்தது இப்போ நம்ம நாட்டில் பார்த்தோம் அப்படின்னா 93 கடவுச்சீட்டு சேவை மையங்கள் இருக்குது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடவுச்சீட்டுனா பாஸ்போர்ட் தான். இப்போ நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 எக்ஸாம்லாம் எழுதுறீங்க அப்படின்னா தமிழ்லேருந்து இங்கிலீஷில் இதை டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள் அந்த மாதிரி சொல்லும்போது கடவுச்சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்படின்னா என்னடா இது தெரியலையே அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கக்கூடாது. கடவுச்சீட்டுனா பாஸ்போர்ட் தான். அது ரொம்ப முக்கியமானது, ரொம்ப முக்கியமான வார்த்தை இது. தமிழ்லேருந்து இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறதுல ரொம்ப முக்கியமான வார்த்தை இது. அப்புறம் அதனால் நம்ம சேனல் நீங்கள் டெய்லியுமே கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் கொடுக்குறனால ரெண்டுமே உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சரியா? இப்போது மொத்தமாகவே 93 கடவுச்சீட்டு சேவை மையங்கள் இருக்குது. அதே நேரம் 428 தபால் அலுவலக கடவுச்சீட்டு சேவை மையங்கள் இருக்குது. அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் பாஸ்போர்ட் சேவா கேந்திரா, போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக இந்த உதவி பண்ணுறவங்க. ஓகேவா? இப்போ நம்ம பாஸ்போர்ட் பற்றி பார்த்தோம்ல, இது எந்த மினிஸ்ட்ரின்னு பார்த்தோம். ரொம்ப முக்கியமாக இது மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் கீழே தான் வருது. ஏன் அப்படின்னா நம்ம நிறைய பேர் நினைப்போம் இப்போ பாஸ்போர்ட்டுங்கிறது ஏரோப்ளைனில் போகிறது தானே. அப்படின்னா பாஸ்போர்ட் நம்ம பொதுவாக ஏரோப்ளைனில் தான் போவோம். அப்போது ஏரோப்ளைனில் போகிறது தானே அப்படின்னா கண்டிப்பாக ஏவியேஷன் மினிஸ்டர் தான் வருவார், ஜோதி ஆதித்ய சிந்தியா தான் வருவார் அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படி கிடையாது. இது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி கீழே தான் வருது. இது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வந்து சுப்பிரமணியம் ஜெய்சங்கர், ரொம்ப முக்கியமானவர் இவர். அப்புறம் ஹென்லி அண்ட் பார்ட்னர்ஸ் பாஸ்போர்ட் ரிப்போர்ட் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் இருக்குது. பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் அப்படிங்கிற ஒரு இண்டெக்ஸ் இருக்குது. அவங்க வேலை என்ன அப்படின்னா எந்த நாடுடைய பாஸ்போர்ட் நல்ல பாஸ்போர்ட் அப்படிங்கிற மாதிரி ரேங்கிங் பண்ணுவாங்க. அது எந்த விதத்தில் அவங்க ரேங்கிங் பண்ணுவாங்க அப்படின்னா எந்த நாட்டுக்குலேருந்து அடுத்த நாட்டுக்கெல்லாம், இந்த நாட்டு பாஸ்போர்ட் இருந்தாலே போதும்ப்பா, இவங்க இந்த நாட்டுக்கெல்லாம் ஃப்ரீயாகவே ட்ராவல் பண்ணலாம், விசா எல்லாம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. சரியா? விசா ஃப்ரீனா காசு ஃப்ரீ கிடையாது. விசா இல்லாமலே இந்த நாட்டுடைய பாஸ்போர்ட்லாம் இருந்ததுன்னா ட்ராவல் பண்ணலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நல்ல எந்த நாட்டுக்கு ரொம்ப நல்ல பாஸ்போர்ட்லாம் இருக்குது அப்படின்னு கால்குலேட் பண்ணும்போது இந்தியாவுடைய ரேங்க் வந்து 90th ஆமாம், அந்த இடத்துல இருக்குது. ரொம்ப முக்கியமானது இது. ஏன்னா 2021 படி இதில் நம்ம இந்தியாவுடைய ரேங்க் என்ன, ஹென்லி பாஸ்போர்ட்டோடைய ரிப்போர்ட்டோடைய ரேங்க் என்ன அப்படின்னு கேட்பாங்க. 90வது இடத்துல இருக்குது. இப்போது நம்ம எந்தெந்த நாடுகளுக்கு விசா இல்லாமலே பயணம் பண்ணலாம் இந்தியன் சிட்டிசனாக இருந்தா அப்படின்னு பார்த்தோம்னா பூட்டான், நேபாள், இந்தோனேஷியா, செர்பியா, ஜமைக்கா. இப்போது இன்னும் நிறைய நாடுகள் இருக்குது. இதில் நம்ம சிலது நம்ம பக்கத்தில் இருக்க நாடுகள், நமக்கு தெரிந்த நாடுகள் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஓகேவா? சரி. நீ அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குளஞ்சியாப்பா ஐஏஎஸ் அகாடமியில் டிஎன்பிஎஸ்சி குரூப் 1, குரூப் 2, விஏஓ, குரூப் 4 எக்ஸாம்ஸுக்கான புத்தகங்கள் எல்லாமே இருக்குது. இதெல்லாமே தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் இருக்குது. எல்லாமே டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாமே வந்து புதிய பாடத்திட்டத்துடைய அடிப்படையில் நம்ம உருவாக்கியிருக்கோம். அதுவும் அனுபவமிக்க ஆசிரியர்களாகவும் எக்ஸாமில் ஆல்ரெடி பாஸ் பண்ணி இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்களை வச்சுமே நம்ம இதை தயாரிச்சிருக்கனால இது ரொம்பவே நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த புக்குக்கு வந்து ப்ரைஸ் 5500 செட் பண்ணியிருக்கோம். ஆனாலுமே நம்ம வந்து 20% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். இப்போ நீங்கள் இதை வாங்கணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு 9750396698 இந்த நம்பருக்கு நீங்கள் மணி சென்ட் பண்ணிவிட்டு கூகுள் பேயில் மணி சென்ட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக இந்த புத்தகங்களை வந்து உங்களுக்கு அனுப்பித்தரோம், போஸ்ட் மூலமாக அனுப்பித்தரோம். இல்லாமல் நீங்கள் நேரில் கூட வந்து வாங்கலாம். இன்னும் இதை பற்றிய தகவல் தெரியணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
86 இந்த மாதிரி ஆரம்பிக்குது இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் நம்ம குளஞ்சியப்பா ஐஏஎஸ் அகாடமியில் யூபிஎஸ்சி எக்ஸாம் மட்டுமே பாஸ் பண்ணுவாங்க இவங்க. குரூப் 1 எக்ஸாமுடைய டாப்பர்ஸ் இவங்க. குரூப் 2 எக்ஸாமுடைய டாப்பர்ஸ் இவங்க. இது மட்டும் இல்லாமல் எஸ்ஏ எக்ஸாம்ஸுடைய 2018 மட்டுமே டாப்பர்ஸ் இவங்க. 2020 டாப்பர்ஸ் இவங்க. நம்ம வந்து எஸ்ஏ எக்ஸாம்ஸுக்கான கிளாஸஸ் இப்போ கூட நடந்துட்டு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை தவிர சிடிஎஸ் என்டிஏ ஆஃப்கேட் எக்ஸாம்ஸுக்கான கிளாஸஸ் நடக்குது. டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 குரூப் 2 குரூப் 4 விஏஓ பிசி இந்த மாதிரி எல்லா எக்ஸாம்ஸுக்கான கிளாஸஸும் நம்ம நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே ஆன்லைன்லேயும் இருக்குது ஆஃப்லைன்லேயும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு வந்து லாக்டவுன் போட்டாங்க இல்லைனா நீங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்குதுங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைன் கிளாஸஸ் கூட ப்ரிஃபர் பண்ணலாம். நமக்கு பிரான்ச்சஸ் அரியலூர், கும்பகோணம், காஞ்சிபுரம், மேட்டூரில் எல்லாம் இருக்குது. ஆனாலுமே நீங்கள் வந்து ஆன்லைனில் உங்களுக்கு இங்கேயும் கூட ஜாயின் பண்ணி படிக்க முடியாது, ஆன்லைன்லேயே படிக்கலாம் அப்படின்னா நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இன்ஸ்டியூட்டோடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா ரொம்ப ஸ்டாண்டர்டான ஸ்டடி மெட்டீரியல் தரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் டெஸ்ட் சீரிஸுமே ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஓகே, அப்புறம் வந்து ரெகுலராகவும் வீக்கெண்ட் பேட்சஸும் நடக்குது. இப்போ நீங்கள் வந்து ரெகுலராக வந்து படிக்க முடியலை அப்படின்னா கூட வீக்கெண்ட் பேட்சஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்தது போகலாம். அப்புறம் ஒரு சூப்பரான நியூஸ் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரில் அது ஒரு சோகமான நியூஸு. என்னென்னா பிரபல ஹாலிவுட் நடிகர் சிட்னி ஃபைடியர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து மரணம் அடைஞ்சிட்டார். அவருக்கு 94 வயசு. இப்போ இந்த 94 வயசு அவருக்கு எத்தனை வயசு ஆகும்போது மரணம் அடைஞ்சாருங்கிறதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஆனால் 94 வயசுங்கிறது எதுக்கு நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா அவர் ரொம்ப சின்ன வயசுல எல்லாம் இறக்கலை அப்படின்னா 94 வயசில் தான் இறந்தார், அதனால் நீங்கள் கவலைப்படாதுங்க அப்படிங்கிறது வேண்டி தான் இதை போட்டிருக்கோம். இதில் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இவர் வந்து ஆஸ்கர் விருது வின் பண்ணியிருக்காரு. அப்புறம் கருப்பினத்தவர்களில் சிறந்த நடிகருக்கான ஆஸ்கர் வின் பண்ண முதல் ஆள் யாருன்னா இவர் தான். சரியா? சிட்னி பைட்டியர் இந்த இருக்குது பாருங்கள், இங்கிலீஷில் இங்கே இருக்குது. சிட்னி பைட்டியர் ஃபஸ்ட்டு பிளாக் மேன் டு வின் பெஸ்ட் ஆக்டர் ஆஸ்கர். பெஸ்ட் ஆக்டர்னு ஆஸ்கர் வாங்கினா ஃபஸ்ட்டு பிளாக் மேன் இவர் தான். இவர் எந்த படத்துக்கு வேண்டிய ஆஸ்கரை வாங்கினார் அப்படின்னா லிலிஸ் ஆஃப் த ஃபீல்டு அப்படிங்கிற ஒரு படத்துக்கு வேண்டி தான் ஆஸ்கர் வாங்கியிருக்காரு. இப்போது நீங்கள் வந்து இவர் பிளாக் அண்ட் இப்போ இதில் வந்து அமெரிக்கா அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ எப்படி நீங்கள் பிளாக் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னா இப்போ நம்ம அமெரிக்காவை பார்த்தோம் அப்படின்னா சும்மா நான் இதான் அமெரிக்கான்னு வச்சுக்கோங்க. இந்த ஏரியாவில் எல்லாம் பிளாக் மக்கள் வாழ்வாங்க. அப்போ அங்கே இருக்கிறவங்களையுமே பிளாக்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. அவங்க சவுத் ஆஃப்ரிக்காவாக தான் இருக்கணும்னு இல்லை, பிளாக்காக இருக்கணும் அப்படின்னா இங்கே பிளாக் மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து கருப்பின மக்கள் அவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து போய் ஒருத்தர் வந்து ஆஸ்கர் வாங்குறாரு அப்படின்னா அது ரொம்பவே பெரிய விஷயம். அதனால தான் இது நான் சந்தோஷமான விஷயம்னு சொன்னேன். ஆனால் இப்போ அவர் இறந்துட்டார், பரவாயில்ல. 94 வயசில் தான் இறந்துருக்காரு, அதனால் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. சரி, அவர் வந்து நல்லா சந்தோஷமாக இறந்துருப்பார். ஓகே, சரி, இனி அடுத்தது பார்க்கலாம். யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் அதாவது யூஜிசி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா டிஜிலாக்கரில் இருக்க டிகிரி சர்டிஃபிகேட் அப்புறம் மார்க் ஷீட்டு அப்புறம் அதர் டாக்குமெண்ட் எல்லாமே காலேஜ் அக்செப்ட் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. ஓகே, இப்போ இது என்னன்னு பார்க்கலாம். இப்போ டிஜிலாக்கர்னால் என்னென்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்மளுடைய சர்டிஃபிகேட் எல்லாமே இருக்குதுன்னா நீங்கள் இப்போ உங்களுடைய மார்க் ஷீட் ஏதாவது தொலைச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ஸ்கூல்கிட்ட போய் கேட்டிங்க அப்படின்னா அவங்க எல்லாத்தையுமே டிஜிட்டலாக க்ளவுட் ஸ்டோரேஜில் சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்படி அவங்க சேவ் பண்ணி வச்சுருக்கும்போது அதை எடுத்து உங்களுக்கு தந்துடுவாங்க. ஓகேவா? அதுதான் டிஜிலாக்கர். இந்த மாதிரி டிஜிலாக்கரில் இருக்கிற பொருட்கள் எல்லாமே அதாவது சர்டிஃபிகேட்டு மார்க் ஷீட் எல்லாமே எல்லா காலேஜும் யூனிவர்சிட்டியும் அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னு யூஜிசி சொல்லிட்டாங்க. ஓகே, இந்த மாதிரி டிஜிலாக்கரை மேனேஜ் பண்ணுறது யாருன்னா இப்போதைக்கு நேஷ்னல் அகாடமிக் டெபாசிட்ரி, அதாவது காலேஜ் அப்புறம் படிப்பு சம்பந்தமான இந்த மாதிரி ஆவணங்கள் அதாவது சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணுறது நேஷ்னல் அகாடமிக் டெபாசிட்ரிங்கிற ஒரு அமைப்பு தான். அதை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் வர்சிட்டிஸ் அப்படின்றது. இப்போது யூனிவர்சிட்டியை வர்சிட்டிஸ்ன்ற மாதிரி ஒரு வார்த்தையில் தான் அதிகமாக கூப்பிட்றாங்க. அதனால் நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணுங்கிறது வேண்டி தான் இந்த வர்சிட்டி அப்படின்னு சொல்கிறோம். வர்சிட்டினா ஒன்றுமே இல்லை, யூனிவர்சிட்டி தான். ஓகேவா? யூனிவர்சிட்டி காலேஜ் இது எல்லாமே அக்செப்ட் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. சரி, இப்போது இந்த டிஜிலாக்கர் நம்ம இந்தியாவில் எந்த மினிஸ்ட்ரி கீழே இருக்குது அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கீழே இருக்குது. டிஜிலாக்கர் எப்போ உருவாச்சுது அப்படின்னா 2015 தான் முதல்ல இந்தியாவில் உருவாக்குது. எல்லாமே அதுக்கப்புறம் க்ளவுட் ஸ்டோரேஜில் சேவ் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால. இப்போ க்ளவுட் ஸ்டோரேஜ்னால் என்னென்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுடைய கூகுள் ட்ரைவ்லாம் இருக்குல்ல, கூகுள் ட்ரைவாக இருக்கட்டும், அப்போ நான் கூட இது நம்ம யூடியூப்பில் தானே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, நான் இந்த வீடியோவை யூடியூப்பில் தானே அப்லோட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இதுவும் ஒரு க்ளவுட் ஸ்டோரேஜ் தான். ஓகே, ஏன்னா இது வந்து என்னுடைய ஃபோனில் இப்போ இல்லை, நான் என் ஃபோனில் இந்த வீடியோவை டெலீட் பண்ணாலுமே என்னுடைய ஆன்லைனில் இது இருக்குது தானே, அந்த மாதிரிப்பட்டது தான் இங்கே சர்டிஃபிகேட்லாம் வைக்கிறதுக்கு வேண்டியது தான் டிஜிலாக்கர். அதான் க்ளவுட் ஸ்டோரேஜ்னு சொல்லுவோம், அதையும் தெரிஞ்சுக்கங்க.
ஓகே, இப்போது என்ஏடி அதாவது நேஷனல் அகாடமிக் டெபாசிட்டரி பற்றி பார்த்தோம் அப்படின்னா இவங்க மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் கீழே இருக்காங்க. ஓகேவா, அவங்க எலக்ட்ரானிக்ஸ் மினிஸ்ட்ரி கீழே இருக்காங்க. ஆனால் இவங்க அகாடமிக்ஸ் அதாவது படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே அதை பற்றிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இவங்க பத்திரமா பாதுகாத்து வச்சுருக்கனால இவங்க மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் கீழே தான் இருக்காங்க. ஓகேவா, இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னா அகாடமிக்னா என்ன, படிப்பு சம்மந்தமான காலேஜ் ஸ்கூல் சம்மந்தமான அப்படிங்கிற அர்த்தம். சர்டிஃபிகேட், டிப்ளமோ, டிகிரி, மார்க் ஷீட் இதெல்லாமே சேமித்து வச்சுருப்பாங்க. இவங்க 2017 உருவானாங்க. ஓகேவா, அடுத்தது நம்ம யூஜிசி தானே இதெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம். இப்போ யூஜிசி வந்து ஒரு ஸ்டாட்யூட்டரி பாடி, இது ரொம்ப முக்கியமானது. ஸ்டாட்யூட்டரி பாடினா என்னென்னா இது ஒரு லீகல் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. பார்லிமெண்ட்டில் சட்டம் ஏற்றி கொண்டு வந்த ஒரு அமைப்பு தான் ஸ்டாட்யூட்டரி பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எந்த சட்டம் மூலமாக கொண்டு வந்தாங்கன்னா 1956 சட்டம் மூலமாக தான் யூஜிசி ஆக்ட் அதாவது யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷனுங்கிற ஆக்ட் மூலமாக கொண்டு வந்தாங்க. இது எந்த மினிஸ்ட்ரி கீழே இருக்குது அப்படின்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹையர் எஜுகேஷன், அப்புறம் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன், இந்த 2 மினிஸ்ட்ரி கீழே இருக்குது. இதோடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் நியூ டெல்லியில் இருக்குது. யூஜிசி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. யூஜிசியுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அது நியூ டெல்லியில் தான் இருக்குது. ஓகேவா, அப்புறம் பிரதாப் சிங் ராணே அப்படின்னு கோவாவுடைய முன்னாள் சீஃப் மினிஸ்டர் ஒருத்தருக்கு பெர்மனன்ட் ஸ்டேட்டஸ் ஆஃப் த கேபினெட் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் கொடுத்துட்டாங்க. அதாவது வாழ்நாள் அமைச்சர் அந்தஸ்து அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து வந்து கோவாவில் இருக்க ஒரு முன்னாள் அமைச்சருக்கு கொடுத்துருக்காங்க. அவருடைய நேம் என்னென்னா பிரதாப் சிங் ராணே. ஓகே, இப்போது எதுக்கு இந்த ஸ்டேட்டஸ் அவருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இவர் 50 வருஷமாக லெஜிஸ்லேட்டராக இருக்கார். அதாவது லெஜிஸ்லேட்டர்னா என்னென்னா சட்டமன்ற உறுப்பினர். அதுக்கு அவர் சட்டமன்ற உறுப்பினர்னா அவர் எம்எல்ஏவாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அவர் சீஃப் மினிஸ்டராக இருந்திருப்பார், சில டைமில் அமைச்சராக இருந்திருப்பார், சில டைமில் எம்எல்ஏவாக இருந்திருப்பார். இந்த மாதிரி அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஏதாவது ஒரு இதில் இருந்திருப்பார். அந்த மாதிரி 50 வருஷமாக அவர் இருக்கனால இந்த அந்தஸ்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்போது நம்ம கோவாவை பற்றி பார்த்தோம் அப்படின்னா கோவாவுடைய இப்போ சீஃப் மினிஸ்டர் யாருன்னா பிரமோத் சாவந்த். இவர் முன்னாள் சீஃப் மினிஸ்டர். ஓகே, இப்போதைக்கு சீஃப் மினிஸ்டர் யாருன்னா பிரமோத் சாவந்த். இப்போ கவர்னர் கோவாக்கு யாருன்னா PS ஸ்ரீதரன் பிள்ளைங்கிறவர் தான். ஓகே, அடுத்தது இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா தமிழக சட்டப்பேரவையில் கூட்டுறவு சங்க சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்றிட்டாங்க. ஓகே, இப்போ இது இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ் ஆக்டை பில் பாஸ் பண்ணி அமெண்ட் பண்ணிட்டாங்க. அதாவது ஃப்ரெண்ட்ஸ் இது நம்ம முன்னாடி ஒரு சின்ன கான்செப்ட் பார்த்துக்கலாம். கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ்னால் என்னென்னு. இப்போ கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ்னால் என்னென்னா இப்போது ஒரு ஊரில் 10 பேர் மாடு வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த 10 பேரை இணைஞ்சு என்ன பண்ணுறாங்க, நம்ம ஒரு சொசைட்டி மாதிரி உருவாகும். நம்ம வந்து ஒரு சின்ன இண்டஸ்ட்ரி மாதிரி உருவாகி நம்மளுடைய மாடுகள் எல்லாருமே நம்ம இணைஞ்சு என்ன பண்ணலான்னா நம்மளுடைய பாலை வந்து மற்ற கிராம மக்களுக்கெல்லாம் விற்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா இன்னும் நிறைய பேர் மாடு வளர்க்குறவங்க பால் கறக்கிறவங்க எல்லாருமே இருக்காங்க அப்படின்னா இந்த 10 பேரை என்ன வாங்கினா அவங்கக்கிட்ட போய் உங்கள் பாலையும் எங்ககிட்ட தாங்க, நாங்கள் உங்களுக்கு விற்று காசு தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போது 1 லிட்டர் பால் 40 ரூபா அப்படின்னா அவங்க வந்து 32 ரூபா கொடுப்பாங்க. ஆக்சுவலி இதில் ரொம்ப லாபம் தான். ஏன்னா இதே ஒரு ப்ரைவேட் கம்பெனி அப்படின்னா இவங்ககிட்டேருந்து ஒரு 20 ரூபா அந்த மாதிரி ரொம்ப கம்மியான ரேஞ்சுக்கு தான் வாங்குவாங்க. ஆனால் இவங்க 32 ரூபா கொடுப்பாங்க. அந்த கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் ஒர்க் பண்ணுறாங்கல்ல இவங்கள தான் கூட்டுறவு சங்கம் அப்படி சொல்லுவோம், இவங்க கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே கவர்மெண்ட் சூஸ் பண்ணுவாங்க தான். இது ரொம்ப முக்கியமானது. ஓகேவா, இவங்க வந்து சும்மா ப்ரைவேட் கம்பெனியில் சூஸ் பண்ணுவாங்க கிடையாது. ஓகே, இப்போது இதில் அந்த கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி சம்மந்தமான ஒரு சட்டத்தை தான் அவங்க திருத்தியிருக்காங்க. இந்த திருத்தம் மூலமாக என்ன ஆயிருக்கு அப்படின்னா இது வரைக்கும் அந்த கூட்டுறவு சங்க உறுப்பினர்களுடைய பதவிக்காலம் 5 வருஷமாக இருந்தது. இப்போ அது 3 வருஷமாக குறைச்சிட்டாங்க. ரொம்ப முக்கியமானது. எத்தனை வருஷமாக இப்போ இருக்குது அப்படின்னா 3 வருஷமாக இருக்குது. ஓகேவா, இப்போ நம்ம கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ் பற்றி இன்னுமே பார்த்தோம் அப்படின்னா அமுல் கூட ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி தான். அப்புறம் நம்ம வந்து பால்காரர் நிறைய பேர் நம்ம கிராமங்களுக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா பால்காரர் நிறைய பேர் பால் வந்து கொடுத்துட்டு போவாங்க ஒரு வாகனத்தில் வந்து. அவங்க எல்லாமே கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ்லேருந்து தான் வராங்க. அவங்க கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ் வந்து மக்கள்கிட்டேருந்தே பால் வாங்கி மறுபடி தேவைப்படுற வேறு மக்களுக்கு கொடுப்பாங்க. அதுதான் அவங்க வேலை. ஆனால் வந்து ரொம்ப லாபம் எல்லாம் எடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் தான் அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஓகேவா, அப்புறம் அனைத்து அரசு பள்ளி வளாகங்களிலும் சிசிடிவி கேமரா வந்து பொருத்தணும் அப்படின்னு நம்ம தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து அறிவித்திருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது. இதில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த நியூஸ் கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மதுரை கிளை அறிவிச்சாங்கன்னு நம்ம பார்த்தோம்ல, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய மதுரை கிளை வந்து எப்போ உருவாச்சுது அப்படின்னா
24ஆம் தேதி ஜூலை 2004 உருவாக்குனாங்க. இது ரொம்ப முக்கியமானது, இந்த வருஷம் தான். ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் ஹைகோர்ட் எக்ஸாம்லாம் எழுத போகிறீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கேட்பாங்க. மதுரை கிளை வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை எப்போ ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னு கேட்பாங்க. 2004 உருவாக்குனாங்க. அந்த டைமில் யார் அதை ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா ஆர்சி லகோட்டி அப்படின்னு அந்த டைம் இந்தியாவுடைய சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தவர் தான் போய் ஓப்பன் பண்ணார். ஓகேவா, இதுவும் பார்த்து வச்சுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுங்க இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதில் வந்து தெளிவான எக்ஸ்ப்ளனேஷனோட நம்ம வந்து தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயுமே நோட்ஸ் கொடுத்துருக்கோம். அதனால் உங்களுக்கு வந்து இப்போ இங்கிலீஷ் மீடியமில் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணாலும் தமிழ் மீடியமில் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணாலுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் உங்கள் நண்பர்களுங்க ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி.